Hello viewers, welcome to my channel Shabiyawe Tamil. இன்னைக்கு நாம நம்ம சேனல்ல ஒரு பேப்பர் கிராஃப்ட் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பேப்பர் கிராஃப்ட் செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப் பேப்பர் வேணும். என்ன கலர் உங்களுக்கு பிடிக்குமோ அந்த கலர்ல எடுத்துக்கோங்க. அதை நான் ஃபோல்ட் பண்ற மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ட்ரையாங்கிள் ஷேப்ல ஃபோல்ட் பண்ணனும். மறுபடியும் இன்னொரு ட்ரையாங்கிள் ஷேப்ல ஃபோல்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அப்புறம் என்ன பண்ணனும்னா அதுல வந்து நான் வரையற மாதிரி லைன்ஸ் வரைஞ்சுக்கோங்க. நீளமா லைன்ஸ் வரைஞ்சுக்கோங்க. நான் வந்து எல்லா லைன்ஸுமே வரைஞ்சி எடுத்துட்டேன். பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும் எல்லா லைன்ஸுமே வரைஞ்சதுக்கப்புறமா. இப்போ என்ன பண்ணுறோன்னா கட் பண்ண போகிறோம். எந்த இடத்துல கட் பண்ண போகிறோம்னா பேப்பர் வந்து எந்த இடத்துல ஓப்பன் ஆகுறோ அந்த இடத்துல கட் பண்ண போகிறோம். நான் கட் பண்ணுற மாதிரி ஓகேவா? கட் பண்ண வச்சு டிப்ஸ் சொல்லித்தரேன். என்னென்னா இப்போ வந்து இப்படி ஒரு லைன் போட்டிங்க வச்சுக்கோங்க. இப்படி ஒரு லைன் போட்டு அந்த லைன் வர கட் பண்ணணும். ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. இந்த லைன் வர கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா ஈவனாக வந்துடும். நான் இந்த லைன் வர தான் கட் பண்ணுறேன். ஃபுல்லுத்தையுமே கட் பண்ணி இப்போ நான் எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் பார்க்குறதுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறேன்னா இதை இப்படி விரிக்கிறேன். அப்படி விரிச்சா வந்துடும். விரிச்ச உடனே இப்போ டைமண்ட் ஷேப்பில் இப்போ ஒரு டிசைன் கிடச்சிருக்கு. அடுத்து என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிசைனை வந்து நான் வந்து ஒட்டணும். அந்த ஒவ்வொரு டிசைன்ஸையுமே இப்படி மடித்து வச்சு இந்த இடத்துல க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிக்க போகிறேன். நான் ஃபெவிஸ்டிக் யூஸ் பண்ணி ஒட்டுறேன். உங்களுக்கு எது இருக்கோ அதை வச்சு ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி ஃபஸ்ட்டு உள்ளதை ஒட்டணும். அடுத்து ரெண்டாவது உள்ளதை ஒட்டக்கூடாது. மூணாவது உள்ளதை நான் ஒட்டுற மாதிரி ஒட்டுங்க. அடுத்து நாலாவது இதை ஒட்டக்கூடாது. அஞ்சாவது இதை ஒட்டணும். ஒரு இது விட்டு விட்டு பேப்பர்ஸை அப்படி ஒட்டணும். இப்படி ஃபுல்லாகவும் ஒட்டினதுக்கப்புறமா பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பின்னாடி உள்ள சைடையுமே நாம் இதே மாதிரி தான் ஒட்ட போகிறோம். பின்னாடி உள்ளதை நான் ஒட்டுற மாதிரியே பார்த்து ஒட்டிக்கோ. ஃபுல்லாகவுமே ஒட்டி எடுத்ததுக்கப்புறம் பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்குது. பார்க்கறதுக்கு ஒரு எப்படின்னா இது வந்து ஒரு ஆப்டிக்கல் எல்யூஷன் மாதிரி இருக்கும். இதை சுற்ற வச்சில் அடுத்து என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி பேப்பர் எடுத்துக்கிறோம். இந்த பேப்பரை வச்சு ஒரு ரிப்பன் மாதிரி நீளமாக செய்ய போகிறோம். அதுக்கு நான் ஒட்டுற மாதிரி பெரிய பேப்பர் இருந்தால் ஒன்றே எடுத்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சுன்னா இப்போ ரெண்டாக ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறமா இதில் இப்படி ரோல் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த எண்டை வந்து ஒட்டிக்கோங்க க்ளூ அப்ளை பண்ணி. ஒட்டினதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா நான் கட் பண்ணுற இடத்துல நீங்கள் எப்படி ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே மாதிரி தான் கட் பண்ணணும். இதே மாதிரி உங்களால் எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுவுமே ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. பாதி வரை கட் பண்ணிக்கணும். சுற்றிலுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா விரித்து விட்டு அப்படி சுற்றிக்கிட்டே அப்படி இழுத்திங்கன்னா அப்படி அழகாக வரும் பாருங்கள். ஓகே, இதை இப்படி நல்லா விரிச்சு விட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா இதே மாதிரி நாம் செஞ்சு வச்சுருந்தது கீழே இதை வந்து அந்த ஹோலை விட்டு க்ளூ அப்ளை பண்ணி இப்படி ஒட்டிக்க போகிறோம். இப்படி ஒட்டினதுக்கப்புறமா அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. இதை நல்லா காய வைக்கணும். அதுக்கப்புறமா நாம் வந்து இதே மாதிரி நான் இன்னொரு கூட செஞ்சு வச்சுருக்கேன். அதையும் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா மேலே வந்து கயிறு கட்டுறதுக்காக சின்னதாக இதே மாதிரி ஒரு பேப்பர் பீஸ் ஒட்டுறேன். உங்கள் க்ரியேட்டிவிட்டியை யூஸ் பண்ணி நீங்கள் எப்படி வேணாலும் கயிறு கட்டிக்கலாம். நான் வந்து இப்படி ஒரு பேப்பர் ஒட்டி அந்த பேப்பர்லேருந்து கயிறு எடுத்து கட்டுறேன். இப்போது அதை கயிறை கட்டிட்டு ரெண்டையுமே சீலிங்கில் போட்டு எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன்.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலையா டிஸ்லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலில் வந்து இதே மாதிரி நிறைய டிஏ வீடியோஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு டிஏவில் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.